வணக்கம். இன்றைக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் அதிக ஆரோக்கியத்தை தரக்கூடிய சிறந்த பானத்தை பற்றி பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: மிளகுத்தூள் 1 சிட்டிகை, மஞ்சள் தூள் 1 சிட்டிகை, பட்டை 1 துண்டு அல்லது பட்டைத்தூள் 1 சிட்டிகை, ஏலக்காய் 2, சுக்கு 1 துண்டு, பால் 1 டம்ளர். இவை அனைத்துமே நாம் அன்றாடம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைப் பொருட்களாகும். இவற்றில் மஞ்சள் சிறந்த கிருமி நாசினியாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், மிளகு உடலில் உள்ள கழிவுகள் நச்சுக்களை வெளியேற்றவும், பட்டை உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்களை குறைக்கவும், ஏலக்காய் சுவாசப்பாதை பிரச்சனைகளுக்கும், சுக்கு உடல்வலி சளி பிரச்சனைகளை தடுப்பதற்கும் பயன்படுகிறது. இதில் மஞ்சள் தூளை கடைகளில் வாங்குவதை தவிர்த்துவிட்டு வீட்டிலேயே அரைத்ததாக இருப்பது நல்லது. அதேபோன்று பட்டையில் சுருள் பட்டை எனப்படும் மெலிதாக இருக்கும் சிலோன் பட்டையே ஒரிஜினல் பட்டை, அதை வாங்கி பயன்படுத்துவது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இந்த பொருட்கள் அனைத்துமே சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களையும் எண்ணற்ற சத்துக்களையும் பல்வேறு நோய்களை தீர்க்கவும் பயன்படுகிறது. இந்த பானத்தை எப்படி தயார் செய்வது, எவ்வாறு அருந்துவது, அதன் முக்கிய நன்மைகள் என்ன என்று இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் பாலை ஊற்றி அதனுடன் சிறிதளவு நீர் ஊற்றி கொள்ள வேண்டும். பிறகு இதனுடன் சுக்கு, ஏலக்காய், பட்டை, மிளகுத்தூள், மஞ்சள் பொடி போன்றவற்றை சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து இறக்கி பனங்கற்கண்டு, கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இவற்றில் ஏதேனும் ஒன்றை சேர்த்து வடிகட்டி அருந்தலாம். இந்த பானத்தை வாரத்திற்கு 3 நாள் இரவு உணவிற்கு பிறகு அருந்தி வருவது மிக நல்லது. இதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கும். சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, தொண்டை தொற்று, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். குளிர்கால மற்றும் மழைக்கால நோய்களை தடுக்கும். உடல்வலி, உடற்சோர்வு போன்றவற்றை குணப்படுத்தும். உடலில் புற்றுநோய் செல்கள் பெருகுவதை தடுக்கும். இரவில் தூக்கமின்மை பிரச்சனையை போக்கி நன்கு தூக்கத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக குழந்தைகள் இதை அருந்தி வரும் பொழுது உடலில் அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களை தடுத்து நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும். மூளை செயல்திறன், ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கும் இந்த பானம் சிறந்தது. குறைந்தது வாரத்திற்கு 2 முறையாவது அருந்தி வந்தால் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.